நிறைய பேர் ஒரு கப் காஃபியோ டீயோ குடிச்சாதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை காட்டிலும் அதிகமாக எனர்ஜி கொடுக்கக்கூடிய நம்மளை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தடவை இந்த பவுடரை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், இன்ஸ்டண்ட்டாக 2 நிமிஷத்தில் காஃபி டீக்கு பதிலாக குடிக்கக்கூடிய இந்த ட்ரிங்க்கை ரெடி பண்ணிடலாம். இது நம்மளோட பாரம்பரியமான ஒரு ட்ரிங்க். ஆனால் இப்போ நம்மள நிறைய பேர் இதை மறந்துட்டோம். அது மட்டும் இல்லை, இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செரிமான தன்மையை அதிகரிக்கும், அதே மாதிரி நுரையீரலை சுத்தப்படுத்தும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அக்ஷய் பாத்திரம் சேனல். இது எப்படி பண்ணுறது, இன்னும் இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பவுடர் செய்கிறதுக்கு முதல்ல சுக்கு எடுத்துக்க போகிறோம். 100லேருந்து 150 கிராம் வரைக்கும் சுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வேணும்னா 150 கிராம் வரைக்கும் சுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் லைட்டாக வேணும்னா 100 கிராம் போதும். ஏற்கனவே உங்களுக்கு சுக்கோ இஞ்சியோ அதிகமாக சேர்த்துக்கிட்டா ஒத்துக்காதுன்னா 100 கிராம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இஞ்சியில் எப்படி தோலை சீவி எடுத்துடுறோமோ அதே மாதிரியே சுக்குலையும் லேசாக அந்த மேலே உள்ள ஹார்டான தோல் மட்டும் லேசாக சீவி எடுத்துடலாம். ரொம்ப ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஹார்டான இடத்த மட்டும் லேசாக நம்ம கத்தி வச்சு சீவிக்கலாம். தலைவலி, காய்ச்சல், சளி இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும்போது நம்ம உணவில் சுக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது கஷாயமாவோ இல்லை இந்த மாதிரி சுக்கு காஃபியாவோ எப்படினாலும் வச்சு நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி சுக்கு சேர்த்துக்கிறதுனால செரிமானத்தன்மையை அதிகரிக்கும், கொலஸ்ட்ராலையும் பிளட் சுகரையும் கம்மி பண்ணும். சுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட 200 கிராம் அளவுக்கு மல்லி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் 150 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 300 கிராம் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. இந்த மல்லி விதைகளில் இம்யூனிட்டி பூஸ்டிங் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நம்ம நுரையீரல் நல்லா வேலை செய்கிறதுக்கு உதவும், அதே மாதிரி செரிமானத்தன்மையை அதிகரிக்கும், நெஞ்சு சளியை போக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஓரளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இது ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சுட்டாலே போதும். 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம இதை எப்படி காஃபி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சாஸ்பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடரை சேர்த்துக்கலாம். இது 2 பேருக்கு அளவாக இருக்கும். அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை தேன் கூட சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்துக்கிறதா இருந்தால் நம்ம காஃபிலாம் போட்டு முடிச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேன் சேர்த்துக்கோங்க. கொதிக்கிற வரைக்கும் ஃப்ளேம் ஹையில் இருக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வத்தட்டும். இது கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா திக்காக இதை டிகாக்ஷன் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டினதுக்கப்புறம் பால் சேர்த்து குடிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். இது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பால் சேர்த்துட்டும் குடிக்கலாம். இவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷிங்கான நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய, சளி, காய்ச்சல், தலைவலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான காஃபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அக்ஷய் பாத்திரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.